நாம லைஃப்ல விக்கல் வர்றது ஒரு காமனான விஷயம். பட் ஒருத்தரோட லைஃப் ஃபுல்லாவுமே விக்கல் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியாது. அமெரிக்காவை சேர்ந்த சார்லஸ் ஓஸ்மன் அப்படிங்கிற ஒருத்தர் 1922ல இருந்து 1990 வரை 68 இயர்ஸா தொடர்ந்து அவருக்கு விக்கல் இருந்துட்டே இருந்திருக்கு. அவருக்கு டே டைமா இருந்தாலும் நைட் டைமா இருந்தாலும் எந்த டைம்லயுமே விக்கல் ஒரு காமனான விஷயமா இருந்திருக்கு. இந்த விக்கல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, ஒரு நாள் அவரோட வீட்டுல இருந்த நேரத்துல அவரு கீழே விழுந்ததாவும் அதுக்கு பிறகு அவருக்கு விக்கல் கண்டினியூஸா இருந்ததா சொல்றாரு. இவருக்கு 1 மினிட்டுக்கு 40 தடவை விக்கல் வருமா. 68 இயர்ஸ்ல இவர் 430 மில்லியனுக்கும் அதிகமான டைம்ஸ் விக்கல் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு இருக்கிற இந்த ப்ராப்ளம் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டருக்கு தெரிஞ்சு நியூஸ்லயும் ஸ்ப்ரெட் ஆகுது. இது மூலமா இவரோட நேம் கின்னஸ் புக்லயும் இடம் பெறுது. இவர் கீழே விழுந்ததுல இவரோட பிரெயின்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்து விக்கலை நிப்பாட்டுற நரம்புகள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 1990ல பிப்ரவரி மந்த் இவருக்கு லாஸ்டா ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இவரோட விக்கலும் நின்னுச்சு. விக்கல் நின்று 1 இயருக்கு பிறகு 1991 மே மந்த் இவர் இறந்தும் போகிறாரு.